SH வெஹிக்கிள் சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் பார்த்தீங்கன்னா டிராக்டரு, ட்ரெய்லரு, ரொட்டாவேட்டர், 5 கலப்பை, 9 கலப்பை இது எல்லாமே செட்டாக விற்பனைக்கு வந்திருக்கு. இதனோட முழு விவரங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளோட SH வெஹிக்கிள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா டிராக்டரோட விவரங்கள் பற்றி பார்த்துருவோம். டிராக்டர் வந்து மஹேந்திராவில் 575DI சர்பஞ்ச் மாடல் டிராக்டர் தான். இந்த டிராக்டரோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2013 மாடல் டிராக்டர். ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா 2014 ரெஜிஸ்ட்ரேஷன் டிராக்டர். ஆயில் பிரேக், பவர் ஸ்டேரிங் ஆப்ஷனோட உள்ள வண்டி தான். சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டி ஓடி இருக்கிற மணி நேரம்னு பார்த்தீங்கன்னா 3100 மணி நேரம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து வண்டி வந்து ஓடி இருக்கு. வண்டியோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர்னு பார்த்தீங்கன்னா TN58 ரெஜிஸ்ட்ரேஷன் டிராக்டர். இந்த வண்டியோட ஃபிட்டிங்ஸ்லேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் அவைலபிளாக இருக்குது, பெட்டுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. வண்டியோட ஃபிட்டிங்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபிட்டிங்ஸோட இருக்க வண்டி தான். 4 டயருமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயர் தான், 40% வந்திருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவான கண்டிஷனில் உள்ள வண்டி தான். கூடவே பார்த்தீங்கன்னா ட்ரெய்லரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. ட்ரெய்லர் வந்து ஈரோடு மணி கம்பெனி ட்ரெய்லர் தான். கூடவே பார்த்தீங்கன்னா 36 கத்தி கோமதி ரொட்டாவேட்டரும் வந்து கொடுத்துட்றாங்க. இந்த கோமதி ரொட்டாவேட்டரோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2016 மாடல். அது கூடவே பார்த்தீங்கன்னா 9 கலப்பையும் வந்து சேர்த்தி கொடுத்துறாங்க, 5 கலப்பையும் வந்து சேர்த்தி கொடுத்துறாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல தான் வந்திருக்கு. எல்லாமே வந்து செட்டாக விற்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டரு, ட்ரெய்லரு, ரொட்டாவேட்டரு, கலப்பை, 5 கலப்பை, 9 கலப்பை இது எல்லாமே செட்டாக ஓனர் வந்து என்ன ரேட் வந்து சொல்றாருன்னா 6,80,000 ரூபாய் வந்து சொல்றாரு. 6,80,000 ரூபாய் வந்து சொல்றாரு. விலை நெகோசியபிள் தான் சொல்லியிருக்காரு. நேரில் பார்த்து பேசலாம், அனுசரிச்சு குறைத்துக்கலாம்னு வந்து சொல்லியிருக்காரு. இது எல்லாமே இருக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் பல்லடம் பக்கத்தில் கோட்டபாளையம் பக்கத்தில் தான் இருக்கு. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். மஹிந்திரா டிராக்டர் செட்டாக தேவைப்படுவீங்க. ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் நேரில் போய் பார்த்து அதனோட கண்டிஷனை நல்லா தெளிவாக செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நம்மளோட SH வெஹிக்கிள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே போன்று நீங்களும் விற்க நம்மளோட சேனலில் இருக்கிற தொடர்பு எனக்கு வந்து தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் எங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நன்றி நண்பர்களே. நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.